அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான சார்வரி வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் 30/9/2020 புதன்கிழமை சதுர்த்தசி திதி இரவு 1:10 வரை. பிறகு பௌர்ணமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை 4:42 வரை. பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம், கண்டம் யோகம், கரசை மற்றும் வனிசை கரணம். மீன ராசிக்கு சந்திரன் செல்வது இரவு 10 மணி போல். யோகினி நிருதி மற்றும் தெற்கிலும், நேத்திரம் 2, ஜீவன் 1, அமிர்தம் மற்றும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினம். இன்று ராசி கட்டத்தை பொறுத்தவரை மேஷ ராசியில் செவ்வாய் வகரகதியில் உள்ளார். இன்று செவ்வாய் அஸ்வினி 2ஆம் பாதத்திற்கு பின்னோக்கி வகர பயிற்சி ஆகிறார். அஸ்வினி 3லேருந்து அஸ்வினி 2க்கு போகிறாரு. அடுத்து ரிஷப ராசியில் ராகு பகவான், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாமில் புதன் வகரகதியில் உள்ளார். விருச்சிகத்தில் கேது, தனுசில் குரு, சனி. சந்திரனானவர் கும்பராசியில் இன்று இரவு 10 மணி வரையிலும் அதற்கு பிறகு மீனராசிக்கும் செல்கிறார். அம்சகட்டத்தை பொறுத்தவரை சந்திரனானவர் இன்று மேஷராசியிலிருந்து கடகராசி வரை பயிற்சியாகிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ரிஷபராசியில் உள்ளனர். ராகு கன்னியிலும், குரு, புதன், சனி விருச்சிக ராசியிலும், கேது பகவான் மீன ராசியிலும் உள்ளனர். இன்று 12 ராசிக்கான ராசி பலனை பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் 12ஆம் இடத்துக்கு ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் வராரு. அதனால் இன்றைக்கி இப்போ ஃபுல் டேவும் அவங்களுக்கு லாபத்தில் சந்திரன் இருக்கிறதுனால லாபங்கள் நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அவங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனாலையும், அந்த சுக்கிரன் குருவோட பார்வையில் விழுகிறதுனாலையும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் அவங்க 9ஆம் இடத்துல தந்தை ஸ்தானத்தில் இருக்கிற குரு 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால தந்தை வழியாக பூர்வீக சொத்துக்கள் மேஷராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பூர்வீக சொத்தில் நீங்கள் ஒரு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனால் பயணங்கள் உண்டு. அந்த சந்திரன் உங்கள் 4ஆம் இடத்தை சமசப்தமாக பார்க்குறதுனால உங்களுக்கு சில பல யோகங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு 12ல் செவ்வாய் இருக்கிறதுனால வீடு சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் குரு பார்வையிலையும் வக்கர புதன் பார்வையிலையும் இருக்கார். புதன் ஒரு இரட்டை மனம் உள்ள கிரகம். அதனால் அவர் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். இப்போ அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவு கொடுக்கறதுக்கான நேரம் விட்டது. அடுத்தது 3ஆம் இடமான மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும், 9ஆம் இடத்துல இன்றைக்கி 10 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துல 10 மணிக்கு மேலேயும் சந்திரன் இருக்கார். அதனால் இன்றைக்கி 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் உருவாகும். எதனால் உருவாகும்னா, உங்களுடைய ராசி அதிபதியான புதன் இப்போ வக்ரம் ஆகிட்டார், தனிச்சு வேற இருக்கார். புதன் தனித்து இருந்தாலே அவர் சில தீய பயன்களை கொடுப்பாரு. அதுவும் வக்கரத்தில் இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக அதை கொடுக்க தான் செய்வார். அதே இல்லாமல் 2 வக்கர கிரகம் நேராக பார்த்துக்குது. செவ்வாயும் புதனும் சமசப்தமாக 2 பேரையும் வக்கர இதில் பார்த்துக்கிறதுனால மிதுனராசிக்காரங்களுக்கு இப்போ பிரச்சனைகள் நிறையா உருவாகும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு வகையான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, அந்த பிரச்சனைலாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும். இத்தனை நாள் நீங்கள் சந்தோஷமாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையை ஆரம்பிக்க ரெடி ஆகுது. இப்போ தான் ஒரு வக்கரத்தில் இருக்கிற புதனால் இப்போ சில பிரச்சனைகள் தாராளமாக வந்துட்டு போகும். அதுவும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி மட்டும் இல்லாமல் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. சுகஸ்தானத்தில் தாயாருடைய நிலைமை இருக்கிறதுனாலையும், தாயாருக்கு 6ஆம் இடத்துல தற்சமயம் சந்திரனாக இருக்கிறதுனாலையும் உங்கள் தாயாருக்கு சில உடல் உபாதைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் தாயாரோட உடல் உபாதைகள் நாளைக்கும், அதுவும் இல்லாமல் இன்னொரு 3 நாள் கழித்து மேஷராசிக்கு சந்திரனாரப்பையும் சில உடல் உபாதைகள் உங்கள் தாயாருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது மிதுனராசிக்காரங்களுக்கு. அதனால் மிதுனராசிக்காரங்க இப்போதைக்கு அவங்க நிலைமை எப்படின்னா, இந்த மாதம் ஃபுல்லாக அவங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா செவ்வாயும் புதனும் 2 பேருமே வக்ரகதியிலே இருக்காங்க. அடுத்தது கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானாதிபதி வக்கரத்தில் இருக்கார். அதனால் விரயங்கள் நிறையா கொடுப்பாரு.
இந்த விரயஸ்தானாதிபதி வந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட 7ஆம் பார்வையாக கடகராசியோட 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால தொழில் சார்பாக சில விரயங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் சில நெருப்பு சம்மந்தமான விரயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தொழில் வச்சுருக்கவங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால வாக்கு நல்ல வாக்காக இருக்கும். மேலும் அவங்களுடைய வந்து இப்போதைக்கு இன்றைக்கி அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையும் அடக்கி வாசிக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் இல்லாமல் அவங்க 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து புதன் வக்கரம் அடைகிறதுனாலையும் புதன் விரயஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஒரு இது கோட்பாட்டில் இருக்கிறதுனாலையும் விரயஸ்தானத்தை வந்து அவர் எதில் கொடுப்பார்னா வீடு, வண்டி, வாகனம் போன்ற சுகஸ்தானங்களில் தாயாரோட உடல்நிலை போன்றவற்றில் வந்து புதன் விரயங்கள் கொடுக்கறதுக்கு இருக்கார். குறிப்பாக சொல்ல போனால் உங்களுடைய வண்டி, வாகனம் இல்லைன்னா வீடு சம்மந்தமாக வேலைகள் வைக்கும். அதுவும் இல்லைனா தாயாருக்கு சில உடல் சம்மந்தமான செலவுகள் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வரும். அதனால் கடகராசிக்காரங்க பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா புதனும் செவ்வாயும் திருப்பி சொல்லணும்னா 2 வக்கர கிரகம் நேருக்கு நேர் பார்த்துக்குது. இதனால் அது வந்து சில பல விரயங்கள் நிறையா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கி 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் நன்மையே பயக்குவார். இருந்தாலும் இன்றைக்கி 10 மணிக்கு மேலே அது வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனாலையும் இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் ஆரம்பிக்குது. நைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனால் நாளைக்கு காலைல விடியிறப்போ உங்களுக்கு வந்து சந்திராஷ்டிரமத்தில் தான் நீங்கள் ஏந்திப்பீங்க. அதனால் நாளைக்கு எந்த ஒரு பிளான் பண்ணியிருந்தாலும் அது ஒரு 2 நாளைக்கு தள்ளி போட்டுருங்க. சுபகாரியங்கள் எல்லாத்தையும் தவிர்க்கணும், சுப பயணங்கள் தவிர்க்கணும், வெளியூர் போகிறது தவிர்க்கணும், சண்டை போடுறதுக்கு இது எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்கிறதாலையும் உங்கள் ராசி அதிபதி 2ஆம் இடத்துல சூரியனில் இருக்கிறதுனாலையும் உங்கள் பேச்சே வந்து ஒரு அதிகார பேச்சாக தான் இருக்கும். இந்த அதிகார பேச்சு உங்களுக்கு சண்டையை உண்டு பண்ணிவிடும். அதனால் நீங்கள் பார்த்து இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. மேற்படி உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தோட அதிபதி புதன் போய் வக்கரம் அடைஞ்சிட்டதுனால செவ்வாய் பார்க்கறதுனாலே நீங்கள் பேச்சு கொடுத்து சண்டை ஆரம்பிச்சிட்டிங்க. அது பெரிய சண்டையில் போய் முடியும். சந்திராஷ்டமம் வர வருது. அதனால் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் சண்டை வரத்துக்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் குடும்ப சண்டைகளை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் மௌனம் காக்கிறது ரொம்ப முக்கியம். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசியோட அதிபதியே வக்கரமாயிட்டதால தற்சமயம் கன்னிராசிக்கு பவர்லாம் குறைஞ்சி போயிருக்கு. அதனால் வந்து கன்னிராசிக்காரங்களோட ராசி அதிபதி போய் 2ஆம் இடத்துல உட்கார கன்னிராசிக்காரங்களுக்கும் வாய் வந்து சண்டையை உண்டு பண்ணோம். அவங்க ஒரு நகைச்சுவையாக பேசினாலும் அவங்க நகைச்சுவையாக பேசுகிறது வந்து ஒரு சண்டையிலே போய் முடியும். அவங்க அதனால் இவங்க வந்து விளையாட்டாக சொல்கிறேன்னு நினச்சிட்டு யாருக்கிட்டையும் எதையும் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசிட வேணாம். உங்கள் பேச்சு இப்போ கிண்டல் பண்ணுற மாதிரி தான் பேச்சு இருந்தாலுமே அது பலருக்கு மன கஷ்டத்தையும் சிலருக்கு மன கோபத்தையும் உண்டு பண்ணும். அப்படி உண்டு பண்ணுறப்போ உங்களுக்கு அது பிரச்சனைகளில் முடியும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 6ஆம் இடத்தை வர சந்தேகம் இருக்கிறதுனால சில மன கஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல முக்கிய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேச்சு மூலிமா சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நட்பை இழக்கிறதுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து சனியோடு சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால வீடு சம்பந்தமான இதில் கொஞ்சம் சில பல பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது துளாராசி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் ராசியோட அதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் போய் உட்காந்துருக்கிறது அந்த லாபங்கள் வந்து விரயங்களாகவே ஆகும். அந்த விரயங்கள் சுப விரயமாக தான் ஆகும். ஏன்னா லாபம் வந்து சுபர் மூலியமாக வர லாபமாக இருக்குது. அதனால் அது வந்து ஒரு சுப விரயமாக தான் இருக்கும். மேலும் உங்களுடைய 10ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் போய் இந்த தடவை வந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் தொழில் சார்ந்து நீங்கள் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதில் சில பல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை வந்து செவ்வாய் கிரகம் வந்து பார்க்குறாரு. உங்கள் ராசியையும் சமசப்தம பார்வையாகவும் செவ்வாய் கிரகம் பார்க்குறாரு. அதுவும் 2 பேரும் வக்கரகதியில் வர உங்கள் ராசியில் இருக்கிற புதனும் அவருக்கு வக்கரகதியில் இருக்கிறதுனால சில பல பிரச்சனை வரும். பயணம் வந்து தொழில் சார்ந்த பயணங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக மேற்கொள்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் ஒரு கேஷுவலாக போயிட்டு எப்போதும் போகிறதானு போயிட்டு வந்தீங்க அதாவது சில போல் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் போய் இப்போ 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு நைட்டு போகிறாரு. 5ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. 6ஆம் இடத்துக்கு போனாருன்னா சில போல் பிரச்சனைகளை கொடுப்பார். தொழிலில் சில போல் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு லாபம் கிடைச்சாலும் விரயங்கள் உங்கள் நட்பு மூலியமாக, மாமா மூலியமாக அல்லது வேறு ஏதேனும் ஒரு அந்நியர்கள் மூலியமாக விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது
விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்தும் மற்றும் 5ஆம் இடத்துக்கு சந்திரன் வர்றாரு. 4, 5 ரெண்டுமே நல்ல இடம் தான். அதனால் அவங்களுக்கு நாள் நல்லபடியாக போகும். ஆனால் அவங்களுடைய லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் போய் வக்கரம் அடைஞ்சிடுறதுனால லாபங்கள் என்பது வந்து அவங்களுக்கு ஒரு அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் லாபம். அது உங்கள் ராசி அதிபதி வேறு போய் வக்ரகதியில் இருக்கிறதுனால உங்களாலே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறதே உங்களுக்கு இப்போ கஷ்டமாக இருக்கும். இதில் போய் விரயம் வேறு வந்ததுன்னா இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியான புதன் வக்ரமாக உடல்நிலையில் சில கோளாறுகள் வரத்துக்கு பிரச்சனை இருக்கும். உங்களோட விரயம் வந்து உங்களுடைய உடல்நிலையாக சரி செய்கிறதுக்கான விரயமாக வரும். கொஞ்சம் உடம்பை பார்த்து இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் உடல்நிலை வந்து இப்போதைக்கு சில பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான நேரம் வந்துருக்கு. உங்கள் உடல்நிலையை பார்த்து இருந்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் அதிகம் இருக்க தான் போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் போய் 6ஆம் இடத்துல போய் வக்கரமாயிட்டார். லாபஸ்தானாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி ரெண்டுமான புதனும் போய் விரயஸ்தானத்தில் வக்கரம் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு உடல் சம்பந்தமான விரயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய வரும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இன்றைக்கி 3 நல்ல சந்திரன் இருப்பார். 3ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து சில மன கஷ்டங்களை கொடுத்தாலும் 4ஆம் இடத்துக்கு அவர் போயிட்டாருன்னா நன்மையை தான் செய்வார். அதுவும் இல்லாமல் உங்களுடைய 7ஆம் இடமான சமசப்தம அதிபதியான கலஸ்திரஸ்தானாதிபதி புதனானவர் வக்கரத்தில் அதை நிற்கிறதுனாலையும் அதை வக்கரமான செவ்வாய் பார்க்கறதுனாலையும் மனைவி கூட சில சண்டைகள் வரும். மனைவி மூலியமாக இது வரைக்கும் கிடைத்து கொண்டு இருந்த லாபங்கள் குறையும். மனைவி மூலிமா லாபம் இது வரைக்கும் சில பேருக்கு வந்து மனைவி மூலிமா ஏதாவது லாபங்கள் வந்திருக்கும். அதாவது மனைவி வீட்டிலேருந்து இல்லை மனைவி அப்பாவோட இது ஏதாவது ஒரு லாபங்கள் வந்திருக்கும். அப்படி வந்துக்கிட்டு இருந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு லாபங்கள் குறையும். மனைவி கிட்ட சில பிரச்சனைகள் வரும். வாக்கு மோதல்கள் வரும். அதுவும் இல்லாமல் புதன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற புதனை வந்து எந்த ஒரு கிரகமும் பார்க்கல. ஒரு சுப கிரகத்தோட பார்வையிலே புதன் இல்லை. அவர் வந்து செவ்வாய்ங்கிற ஒரு பாவரோட பார்வையில் தான் இருக்கிறதுனாலே உங்களுக்கு லாபங்கள் குறையும். குறிப்பாக மனைவி மூலியமாக கிடைத்து கொண்டிருந்த லாபங்கள் குறையும். மனைவிக்குள்ளே சண்டைகள் வரும். அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 3க்கு சந்திரன் இன்றைக்கி இருப்பார். 2ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் சந்திரன் வந்து தன லாபங்கள் தன சேர்க்கையை கொடுப்பார். நான் 3ஆம் இடத்துக்கு போனால் மன கஷ்டத்தை தான் கொடுப்பாரு. அதுவும் இல்லாமல் உங்களுடைய 6ஆம் இடத்து அதிபதியான ருண ரோகஸ்தானாதிபதி புதன் 10ஆம் இடத்துல போய் வக்கரம் அடைஞ்சிட்டார். இப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஸ்தானங்களான ரிணருண ரோகம்னா உடல்நிலைக்குள்ள ஸ்தானம். அந்த ரிணருண ரோக ஸ்தானத்ததிபதி போய் வக்கரம் அடைகிறதுங்கிறது வந்து ஒரு அவ்வளவு நல்லது கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வக்கரத்தோட பார்வையும் அவருக்கு இருக்கிறது கொஞ்சம் மனசை உங்களுக்கு அலைக்கழிச்சிக்கிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் கொண்டு வரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியை இப்போ காப்பாற்றுறதுக்கு பவரில் இல்லை. அவரே போய் 12ல் போய் மறைஞ்சிட்டு உட்காந்துருக்கார் ராசி அதிபதியான சனி பகவான். அவர் ஒரே ஒரு நன்மை என்னென்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை வந்து குரு 7வது பார்வையாக பார்த்து சமசப்தம பார்வையாக பார்க்குறது தான் உங்களுக்கு ஒரே ஒரு நன்மையை பயக்கும். குருவோட பார்வை இருந்தாலே எல்லாமே கிளியர் ஆகிடும். குருவோட ஆட்சி பார்வை போய் அங்கே உள்ளுறதுனால அது தாராளமாக அனைத்து பிரச்சனையும் கிளியர் ஆகி சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் இன்றைக்கி சந்திரன் இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு மேலே ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் வராரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் வரப்போ உங்களுக்கு தனசேர்க்கை இருக்கும். ஆனால் ராசியில் இருக்கிற வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் விரயங்களும் மன கஷ்டங்களும் இருக்கும். டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் ராசியில் இருக்கிற சந்திரனை வந்து சுக்கிரன் பார்க்குறாரு. அதனால் மனைவி மூலயமா சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். எப்படி குறிப்பாக சொல்லணுன்னா மனைவி மூலியமாக உங்களுக்கு சில டென்ஷன்கள் ஏற்படும். ஆனால் அது கேஷுவலாக போயிடும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் நல்லது தான் அது. அதனால் சில டென்ஷன்கள் உருவாக்கி வந்து நீங்கள் இப்போ இருக்கிற 10 பிரச்சனையில் இது ஒரு 11வது பிரச்சனையாக அது சேர்ந்துக்கிட்டு என்னால் இதுவும் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற நினைக்கிற மாதிரி மனைவி கூட சில இன்னல்கள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதியான புதன் வக்கரத்தில் இருக்கிறதுனாலையும் அதை செவ்வாய் பார்ப்பதினாலையும் உங்களுக்கு ஆயுளில் சற்று கவனம் தேவை. எதிரிகளால் தொல்லைகள் உண்டாகும். கும்பராசிக்காரங்களுடைய எதிரிகளால் இப்போ தொல்லைகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அந்த இடத்த போய் சனி பகவான் பார்க்குறது தான் இப்போ அங்கே பிரச்சனையே. சனி பகவான் பார்த்தாருன்னா வந்து
அங்கே சூரியன் வேறு இருக்கிறாரு. அதனால் எதிரிகள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் பலம் கம்மியாக இருப்பீங்க. அதனால் எதிரிகள்கிட்ட வந்து இப்போதைக்கு பிரச்சனைகள் எதுவும் பண்ணாமல் இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லதாக தெரியுது. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அடுத்தது மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 10 மணிக்கு மேலே தான் சந்திரன் வர்றாரு. அது வரைக்கும் சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது ஒரு விரய சந்திரன். விரயங்களை கொடுக்க தான் போகிறாரு. விரயங்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஏதேனும் ஒரு விரயங்கள் சும்மா நீங்கள் 2 கை இத்தனை நாள் வீட்டில் இருந்த காசு எமிச்சிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு வெளில போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு 100 ரூபா செலவாயிருக்கும், 200 ரூபா செலவாயிருக்கும். அந்த மாதிரி விரயங்கள் ஏற்படுத்துவார். அவங்கவுங்க வசதிக்கேற்ப அந்த செலவு இருக்கும். இதுவே ஒரு பெரிய ஆளாக இருந்தாருன்னா அவருக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும். எதுக்குன்னே தெரியாத போய் செலவு பண்ணிட்டு வந்திருப்பார். அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். இதுவே ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் ஒரு 10 20 செலவாயிருக்கும். நீங்கள் சும்மா இத்தனை நாள் வீட்டில் உட்காந்து சேமித்து வச்சுருந்த பணத்தெல்லாம் இப்போ செலவு பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அடுத்தது மேலும் இவங்களுடைய மீனராசியுடைய 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானாதிபதி போய் 8ல் மறைஞ்சிடுறதுனால வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அதனால் வந்து தற்சமயம் இப்போ மனைவி கூட சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா கலஸ்திர காரகனான சுக்கிரனும் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஸ்தானாதிபதியான புதனும் போய் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கு மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிறதால மீனராசிக்காரங்களுக்கு புதன் வந்து மறைஞ்சிருக்கிறது இப்போ கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மேலும் உங்களுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துல வந்து சனியோட பார்வை இருக்கிறதுனால உங்களது மனைவி அல்லது கணவனுக்கு, அதாவது கலஸ்திரத்தில் இருக்க மனைவி அல்லது கணவனுக்கு ஏதேனும் வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி அடுத்த ராசிக்கு நாளைய ராசி பலனை நாளை பார்ப்போம். அதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.